வணக்கம். நான் கடந்த ஒரு மாதமாக மிஸ்டர் ஆசை தம்பிக்கிட்ட பிசிஓ டாக்டரை அட்வைஸ் படி எடுத்துக்கிட்டே இருக்கேன். டெய்லி வருவார், வந்து எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்து வாக்கிங் போகிறது இதெல்லாம் நல்ல முறையில் எனக்கு செய்து காமிச்சார். நடக்க முடியாமல் இருந்தது, பாத்ரூம் கூட போக முடியாமல் இருந்தது. அப்புறம் டாக்டரை சொல்லி ஒரு மாதமாக அப்போ வந்து எடுத்து இப்போது நல்ல முறையில் நானாக நடக்கிறேன், எல்லா வேலையும் செய்கிறேன். ரொம்ப இதாக இருந்து ஃப்ரெண்டாகவும் வந்து எல்லாம் சொல்லி கொடுத்து இப்போ முடிஞ்சது இன்னையோட கோர்ஸு. நல்லா இதாக இருக்கேன். இப்போ தனியாக நடக்கிறேன். எல்லாம் இது பண்ணி நல்ல முறையில் எல்லாம் செஞ்சு அன்பாக பழகினார். நம்ம டாக்டருங்கிற இது இல்லாமல் ஒரு இதாக இருந்தது. நமக்கும் ஒரு நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ நடக்கிற அளவுக்கு வந்திருக்கேன்னா பார்த்துக்கோங்க. அன்கான்ஷியஸாக இருந்தேன், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறச்ச நடக்கக்கூட முடியாமல் இருந்தது. இப்போ எல்லாமே நல்ல முறையில் நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். வாழ்த்துக்கள்.